வணக்கம். இந்த வீடியோவில் ஸ்வெட்டர் கம் பல்வனைசர் இந்த மிஷினுடைய பர்ஃபார்மன்ஸ் மற்றும் நியூ ஹாலண்ட் 3630 TX வண்டியோடைய டீசல் மைலேஜ், அதனுடைய RPM ட்ராப் ஆகுதா என்னங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நியூ ஹாலண்ட் 3630 TX டிராக்டரை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 55 HP கேட்டகரி வண்டி. இது இம்ப்ளிமெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு PTO மூலிமா அட்டாச் பண்ணியிருக்காங்க. இந்த இம்ப்ளிமெண்ட்டுடைய கம்பெனி நேம்னு பார்த்தீங்கன்னா ஜெய் இந்திரா அக்ரோ. அனைத்து விதமான அக்ரிகல்ச்சர் இம்ப்ளிமெண்ட்ஸ் உருவாக்கி சேல்ஸ் பண்ணுறதா சொல்லிகிட்டு இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா மட்டை அடிக்கிற மிஷின்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 50 விதமான மிஷின் தயாரிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா லோயர் HP மோட்டர்லேருந்து டிராக்டரில் ஹையர் HP டிராக்டர் வரைக்கும் ஈஸியோட அட்டாச் பண்ணிக்கிற மாதிரி செஞ்சு தராங்க. இவங்க லொக்கேஷன், கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். தேவையான நம்பர்கள் மட்டும் கால் பண்ணி பேசுங்க. அடுத்து இது பார்த்தீங்கன்னா 55 HP கேட்டகரி வண்டி நியூ ஹாலண்ட் 3630 TXங்கிறது. இந்த வண்டிக்கு ஏற்ற 90 பிளேட் மிஷின் அட்டாச் பண்ணியிருக்காங்க. இதில் வண்டி இப்போ செட் பண்ணி ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய RPM பார்த்தீங்கன்னா 1500 செட் பண்ணியிருக்காங்க. ஒரு துளி கூட ட்ராப் இல்லைங்க. ரொம்பவுமே மினிமமாக தான் இருக்குது. RPM ட்ராப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ரொம்பவுமே கம்மியான RPM ட்ராப்ஸாக இருக்குது. நியூ ஹாலண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆல்ரவுண்டர்னு சொல்லலாம். 3630 ஒரு சூப்பரான வண்டிங்க. அடுத்தடுத்த வீடியோ பகுதியில் இந்த வண்டியோடைய டெக்னிக்கல் ரிவ்யூ, ஸ்பெசிஃபிகேஷன் தெளிவாக எடுத்து போடுறேங்க. இந்த வண்டியோடைய கஸ்டமர் ரிவ்யூ நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்காங்க. மற்றும் ரோட்டரி பம்ப், இன்லைன் பம்ப் டிஃப்ரென்சியேஷனும் போட்டிருக்காங்க. தெளிவாக இருக்கும். வண்டிங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். பார்க்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் அதை பாருங்கள். பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல காட்டுக்கு உரமாகுது. நல்லா பார்த்தீங்கன்னா டூல் பண்ணி போட்டிருக்கு. இதை மரத்தை சுற்றியும் போடலாம். எல்லா விதமான ஒரு தென்னை மரத்துக்கே அதனுடைய இதே உரமாகிக்குதுங்க மட்டையே. இது ஒரு நல்ல இதுதான். அடுத்து வண்டியில் RPM ட்ராப் பாருங்கள். செட் பண்ணது பார்த்தீங்கன்னா 1500. ரொம்பவுமே RPM ட்ராப் மினிமமாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஒரு 30 to 40, 50 அந்த ரேஞ்சுக்கு தான் RPM ட்ராப் ஆகுது. பெருசாக ஒன்றும் இல்லை. இந்த இம்ப்ளிமெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு PTO அட்டாச்சு தான், நிறுத்தி வச்சு ஓட்டுற மாதிரி இருக்குது. இந்த இம்ப்ளிமெண்ட்னுடைய வெயிட்னு பார்த்தீங்கன்னா 650 to 750 கிலோக்குள்ளே வருதுங்க. இந்த மிஷினோடைய வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக 700 கிலோ வருது. ஸோ நீங்கள் டாப்லிங் பெட்டில் டம்மி ஃபென்சிங்கில் மாட்டிக்கிங்க. ஃபென்சிங் பாயிண்டில் மாட்ட வேண்டாம். ஏன்னா ஓவர் வெயிட்டாக இருக்குங்காட்டி உங்களுக்கு இது பண்ணிடும். ரோட் ரன்னிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியான ஸ்பீடில் தான் போக முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றா ஃப்ரண்ட்டு தூக்குது, இல்லைன்னா வண்டி பின்னாடி அமுங்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ ரோட் ரன்னிங் இது மாதிரிலாம் போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஓட்டணுங்க. இதுக்கு தேவையான PTO RPM பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 540 இருந்தாலே போதும். இன்ஜின் RPM பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் 1500 1700 RPM இருந்தால் போதும். இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட் பண்ணுறது, அதாவது மெயின் பிளேடு பார்த்தீங்கன்னா 6 பிளேடு இருக்கும் பெருசாக. உள்ள சின்ன பிளேடு பார்த்தீங்கன்னா அது ஒரு 84 பிளேட் கொடுத்துருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 90 பிளேடு. இந்த வண்டிக்கு 55 HP கேட்டகரியில் வண்டிக்கு 90 பிளேடு. இன்னும் ஹையர் HPக்கு பிளேடு அதிகப்படுத்துவாங்க. லோவர் HPக்கு அதுக்கு தகுந்த மாதிரி கம்மி பிளேடு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது வண்டிக்கு ஏற்ற மாதிரி அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான கழிவுகளையும் போட்டு இதில் அரைக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இம்ப்ளிமெண்ட் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நிறைய பேர் இந்த தென்னந்தோப்புக்குள்ளே தென்னை மட்டை அரைக்கிறதுக்கு விரும்பி எடுக்கிறாங்க. தென்னை மட்டையை தூள் பண்ணி உங்களுக்கு காட்டுக்கு தென்னை மரத்துக்கு ஒரு உரமாக போட்டுடுறோம். மரத்தை சுற்றியும் இது பார்த்திங்கன்னா ஒரு தண்ணி நல்லா இருக்கும். ரெண்டாவது இதனுடைய சத்து, அந்த நீர் சத்து உள்ளே இறங்கும்போது இன்னும் மரம் செழிப்பாக வளரும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மணிக்கு 5 to 6 லிட்டர் டீசல் குடிக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரொட்டாவேட்டர் டைப்பில் இருக்கக்கூடிய செட்டரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வண்டிக்கு லோடு அதிகம், டீசல் எச்சா குடிக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இதனுடைய ஃபினிஷிங் கிடைக்காது. இதில் மொத்தமாக உங்களுக்கு இந்த மட்டை மட்டும் கரெக்டாக வெட்டுது. அது நீங்கள் கரெக்டாக ப்ராப்பரான டெப்த்து கொடுத்து வெட்டணும். ரொம்ப டெப்த்து கொடுத்திங்கன்னா மண்ணை இது பண்ணிடும். ஸோ இதுதான் உங்களுக்கு கரெக்டான ஒரு மிஷின் சொல்லலாம். ஆட்கள் தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் தேவைங்க. 2 பேர் எடுத்து கொடுக்க ஒருத்தர் மிஷினில் அதை உள்ளே போட்டாங்கன்னா வேலை சீக்கிரம் முடியுங்க. இன்னொருத்தர் அதை மட்டையெல்லாம் கலக்கிட்டு எடுத்தாங்கன்னா கரெக்டாக இருக்கும். நாம் எவ்வளோ தூரம் ஆள் ஸ்பீடாக அதில் போடுறாங்களோ அவ்வளோ தூரம் நம்ம நல்ல அவுட்புட் எடுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா 2 டைப் ஆஃப் பிளேடு, பெரிய பிளேடு, சின்ன பிளேடு. மெயின் பிளேடு, அதாவது மெயின் பிளேடு வெட்டுறது. அந்த பிளேடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட மணி நேரத்துக்கு ஒருத்தர் அதை நீங்கள் சாணம் பிடிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு மட்டை உள்ளோட அது வெட்டும் போது உங்களுக்கு பிளேடு மொன்னையாயிடும். நல்லா அந்த குறிப்பிட்ட மணி நேரத்தில் நீங்கள் அந்த பிளேடை
சாணம் பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மட்டை வந்து நல்லா வெட்டும். ஸோ அதனால் வந்து பிளேடோட லைஃப் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும், ஃபினிஷிங் நல்லா கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி 4 பேர் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. 3 பேர் மட்டை எடுத்து கொடுக்குறாங்க, ஒருத்தர் வந்து உள்ளே போட்டுருக்காருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 பெல்ட் இருக்குதுங்க. முன்னாடி பார்த்துருக்கீங்க, தெரிஞ்சிருக்கும். இந்த பெல்ட் வந்து ப்ராப்பரான டைட் இருக்கணும். லூஸாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தேய்மானம் அதிகமாகும், பெல்ட்டு லைஃப் டைம் குறையும். சும்மா நீங்கள் தென்னை மட்டை அதில் வச்சிங்கன்னா போதும், அதுவே உள்ளே எடுத்துக்கும். அந்தளவுக்கு நல்ல ஒரு ஃபாஸ்ட்டான ஒரு மிஷின். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் பேரிங்க்கு வந்து கிரீஸிங் பாயிண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்குலாம் நீங்கள் ப்ராப்பராக பார்த்து கிரீஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேய்மானம் கம்மியாகும். மெயின்டெனன்ஸ் இதில் பெருசாக ஒன்றும் இல்லைங்க, ஈஸி டு மெயின்டைன் தான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் அனைத்து விதமான விவசாய கழிவுகளையும் வந்து இதில் அரைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைக்கேற்ப அவங்க வந்து மிஷினை வந்து வடிவமைச்சு தராங்க. பார்த்தீங்கன்னா லோவர் ஹெச்பி டிராக்டருக்கு, ஹையர் ஹெச்பி டிராக்டருக்கு எல்லாத்துக்குமே செஞ்சு தராங்க. நீங்கள் என்ன வேஸ்ட்டை வந்து அதில் போட்டு யூஸ் பண்ண போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியும் பண்ணி தராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாட்டு தீவனம் அரைக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி மிஷின் வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணி இப்போ 6 மெயின் பிளேடு கம்மியான பிளேடு போட்டு உங்களுக்கு மாட்டு தீவனம் அரைக்கிறதுக்கும் டிராக்டர் பீட்டியோடய அட்டாச் பண்ணிக்கிற மாதிரி மிஷின் வந்து இவங்களே வந்து தயார் பண்ணி தராங்க. பார்த்தீங்கன்னா தென்னை மரத்து வேஸ்ட்டு, அதாவது ரொம்ப இதான தேங்காய் மட்டை பாலை எல்லாத்தையுமே வந்து ஸ்டோர் பண்ணி போட்டுருது. நம்ம லாஸ்ட் வீடியோலேயே பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமர்னுடைய ரிவ்யூ ப்ளஸ் ரோட்டரி பம்ப், இன்லைன் பம்ப் டிஃப்ரென்சியேஷன் எது பெஸ்ட்டுங்கிறத வந்து இந்த கஸ்டமர் சொல்லியிருந்தாரு. அதை நான் வந்து ரெண்டையுமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். பார்க்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் அதை பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நியூ ஹாலண்ட் 3630 EX டிராக்டருடைய டெக்னிக்கல் ரிவ்யூ, ஃபீல்டு பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே வந்து தெளிவாக பார்க்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.